ஹெல்த் டிப்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த வாரம் ஹெல்த் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கருஞ்சீரகம், பிளாக் cumin சீட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, ஹிந்தியில காலா ஜீரா அப்படின்வாங்க. அதோட இன்னொரு பேரும் இருக்குது, கொலஞ்சி அப்படின்வாங்க. நெஜிலா சீட்ஸ் இல்லை நெஜிலா சவீட்டா அப்படின்வாங்க. ஸோ எல்லாத்துக்கும் நிறைய பேர்கள் இருக்குது. பட் இந்த கருஞ்சீரகம் நம்மளுக்கு என்ன முக்கியத்துவம் அதுதான் நம்ம பார்க்க போறோம். இது நான் ஃபர்ஸ்ட் என்னோட இணைப்புல நான் சொன்ன மாதிரி இந்த ஃபெனல் சீடு இருக்கு இல்லையா, இந்த வெந்தயம், அதுல எப்படி நீங்க பண்ணீங்களோ அதே மாதிரிதான் இந்த ப்ரொசீஜர்லயும் பண்ணணும். இந்த கருஞ்சீரகத்தை வாங்கிட்டு நார்மலா எல்லா கடையிலும் கிடைக்குமா அப்படிங்கிறது ஷூரா கிடைக்கும்னு சொல்ல முடியாது. அப்படி கிடைக்கலன்னா நீங்க நாட்டு மருந்து கடையில அது கிடைக்கும் கண்டிப்பா. அது வாங்கிட்டு நைட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஒரு சின்ன ஒரு கப்போ இல்லை கிளாஸோ அதில் போட்டு அது தண்ணி ஊற்றி ஃபில்லப் பண்ணி வச்சிருங்க. காலைல ஏஞ்சிட்டு ஃப்ரெஷ் பண்ணிட்டு நீங்கள் ப்ரஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை டைரெக்டாக அதை சாப்பிடுங்க. நல்ல மென்று சாப்பிடுங்க. கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும், பரவாயில்ல, சாப்பிடுங்க. அந்த தண்ணியை குடிச்சிருங்க. இது இந்த மாதிரி பண்ணால் ரெகுலராக டெய்லி பண்ணிட்டு வாங்க. ஏர்லி மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் அதை சாப்பிடணும். ஸ்டமக்கு கிளியர் பண்ணிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடணும். தண்ணியும் குடிச்சிருக்கு, தூக்கி ஊற்றிடாதீங்க. ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ஹெல்த் டிப். இத்தனை வாரங்கள் நான் சொன்ன ஹெல்த் டிப்ஸோட இந்த கருஞ்சீரகம் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இது என்ன பண்ணும், என்ன பெனிஃபிட்ஸ்? டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு டயபெட்டிஸ் கவுண்ட் ஜாஸ்தி ஆகாம கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும். இல்லாதவங்களுக்கு வராம தடுக்கிறதுக்கு இது ஒரு ப்ரிகாஷன். இரண்டாவது, பிளட் ப்ரெஷர் உங்களுக்கு லோவர் பண்ணும். உங்களோட மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்ணும். அதெல்லாம் ஒரு பெனிஃபிட். உங்க பிளட் சர்க்குலேஷன், உடம்புல பிளட் சர்க்குலேட் ஆகுது, ஸ்மூத்தா ப்ராப்பரா சர்க்குலேட் ஆகும். பிரெயினுக்கு ரொம்ப நல்லது. பிரெயினுக்கு ஃபங்க்ஷன்ஸ் ப்ராப்பரா இருக்கும். இந்த கருஞ்சீரகம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா கேன்சர் வராம தடுக்கும். கேன்சர் தடுக்கக்கூடிய ஒரு ரொம்ப அதோட டிஷ்யூ செல்ஸ் எல்லாம் இன்ஃபெக்டட் செல்ஸ் டிஸ்ட்ராய் பண்ணாம இருக்கும். செல்ஸ் மேகமா ரொம்ப ஜாஸ்தி டிஸ்ட்ராய் பண்ணாம இருக்கும். அந்த மாதிரி ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. அப்புறம் நியூட்ரலைஸ் டாக்ஸின்ஸ் நியூட்ரலைஸ் பண்ணும். அது ஒரு பாயிண்ட். அப்புறம் பாக்டீரியாவை கில் பண்ணும் டக்குன்னு. அது இந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் இந்த கருஞ்சீரகத்துக்கு நிறையவே இருக்குது. அப்புறம் உங்க லிவருக்கு ரொம்ப நல்ல சேஃப்கார்ட் பண்ணும். லிவருக்கு ஒரு சேஃப்கார்டா இருக்கும். எப்பவுமே உங்க லிவர் பாதிப்பு இல்லாம இருக்கும். டைஜஷன் நல்லா கியூர் ஆகும். உங்களுக்கு இந்த ஸ்டமக் அல்சர்லாம் இருக்கும் சில பேருக்கு, அந்த புண்ணெல்லாம், வயிற்று புண்ணெல்லாம் சரியாகும். இந்த இவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்குது. உங்க ஹேர் க்ரோத்துக்கு நல்லது. பிரெக்னன்ட் லேடிஸ் முக்கியமா நீங்க அதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு சாப்பிட்றது நல்லது. நான் என்னோட இணைப்புகள் ஒவ்வொரு வாரம் நீங்க பாக்குறவங்க, நான் பிரெக்னன்ட் லேடிஸ்க்கு ஸ்பெசிஃபிக்கா நான் சொல்றேன், பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க அதை அதை அந்த எந்த பெனிஃபிட் நான் கொடுக்கணும், அந்த ஹெல்த் டிப்ஸ் நீங்க அதை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி உங்க டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு நான் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க எடுக்கிறது நல்லது. ஸோ இதுதான் இந்த வாரத்தோட இணைப்பு. கருஞ்சீரகம் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். இப்ப அடுத்தது நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, எப்பயுமே என்னோட வீடியோ முடிஞ்சோட ஜஸ்ட் ஒரு 2-3 லைன் ஒரு நல்ல விஷயம். இந்த வார்த்தை நான் என்ன சொல்ல போறேன்னா, இந்த வண்டி டிரைவ் பண்ணிட்டு போறீங்க பாருங்க, டிராபிக் ரூல்ஸ் பத்தி நான் சொல்லுவேன். டிரைவ் பண்ணிட்டு போகும்போது இன்னமும் நான் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறேன். வண்டியில போறீங்க, போனை எடுத்து இப்படி வச்சுக்கிறீங்க. கரெக்டா உங்க போன் எடுத்துட்டு நீங்க வண்டியில வச்சுட்டே போறீங்க. இப்படி வச்சுட்டே வண்டி விட்டு போறீங்க. தயவு செய்து இது பண்ணாதீங்க. இது என்னைக்குமே டேஞ்சர். போறீங்க, உங்களுக்கு கான்சென்ட்ரேஷன் இங்க இருக்கா இல்ல பாதி வண்டியில இருக்குது, ரொம்ப அது சேஃப் கிடையாது. ஒரு நிமிஷம் நில்லுங்க, ஒன்னும் ஆயிட போறது. நின்று பேசிட்டு ரிலாக்ஸா அதுக்கப்புறம் போங்க. தயவு செய்து கொஞ்சம் பாருங்க. நிறைய பேர் நான் பார்த்துருக்கிறேன், அதுவும் தொடர்ச்சி அப்படியே அவங்க ஒரு தனி வேர்ல்ட்ல இருப்பாங்க. வண்டி ஓட்டும் போது அப்படியே வச்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க தயவு செய்து. முக்கியமா சொல்ல வேண்டியது, 2 ரோடு இருக்கு. ஒரு ரோடு போறதுக்கு, ஒரு ரோடு வர்றதுக்கு. நடுவில் ஒரு லாரி இங்கேருந்து வருது. இந்த ரோட்ல இருந்து கிராஸ் பண்ணு நினைக்கிறான். ஒரு பெரிய டேங்கர் லாரி கிராஸ் பண்ணு நினைக்கிறேன். வரானா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. 2 நிமிஷத்துல போறவங்க எல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அவன் வரானா அவன் வர்றதுக்குள்ள
முந்திக்கிட்டு போயிடணும். அவன் வரத்துக்குள்ள நீ கட் பண்ணி போயிடணும். 2 நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு போனாங்க. ஏன் அவசரம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி முக்கியமான விஷயம் இது இல்லாம இது 2 பாயிண்ட் சொல்லிட்டேன். 3வது பாயிண்ட் வந்து எப்பயுமே இந்த ரோட்ல நம்ம போறோம்னா இந்த சைடு வந்து வரத்துக்கு இந்த சைடு போறதுக்கு நம்ம